ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் என்ன நமஸ்காரம். இன்றைக்கி நான் வந்திருக்கிறது இருமல் சளி எல்லாத்தையுமே சீக்கிரமாக போக்கக்கூடிய ஒரு கஷாயத்தோடு தான் வந்திருக்கேன். அதுக்காக நான் ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கேன், அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேங்க, நசுக்கி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பொருள் மஞ்சத்தூள் வேணும், அப்புறம் பெப்பர் தூள் வேணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பும் வேணும். இப்போ நான் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது நான் செய்கிறது ஒரு 4 பேருக்கு குடிக்கிற அளவுக்கான அளவில் தான் செய்கிறேன். ஏன்னா இந்த 2 கிளாஸ் ஊற்றுறது நல்லா கொதி 1 கிளாஸ் ஆகிற வரலும் நம்ம வைக்கணுங்க. லெமன் நான் அப்படியே தோலோடையே தான் போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து பாதி அளவு ஆகிற வரலும் வரட்டுங்க. இது குழந்தைங்க ஒரு 6 வயசுல இருந்து கொடுக்கலாம். நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை கூட வச்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.